අපි රජයේ හැටියට ඡන්ද அரசாங்கம் என்ற வகையில் நாம் தேர்தலை ஒத்திவைப்பதற்கு எந்த விதத்திலும் எதிர்பார்க்கவில்லை. எனவே நாம் பாராளுமன்றத்தில் விசேடதொரு குழுவை நியமித்துள்ளோம். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு பொருத்தமான தேர்தல் முறைமையொன்றை பரிந்துரைத்து சமர்ப்பிப்பதற்காக அமைச்சர் விஜித ஹேரத்தின் தலைமையில் அந்த விசேட குழுவை நாம் நியமித்துள்ளோம். இதற்காக ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகளை பேய்த்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் பெயரிடப்பட்டுள்ளனர். அந்த விசேட குழு இதுவரை பல சந்தர்ப்பங்களில் கூடியுள்ளது. அவ்வாறு கூடியே அவர்கள் தொடர்பான முறைமை குறித்த அறிக்கை ஒன்றை அரசாங்கத்திடம் சமர்ப்பிக்க உள்ளனர். அத்துடன் குழுவின் பரிந்துரை கிடைத்த பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தேர்தல் ஆணைக்குழுவிற்கு இயலுமை கிடைக்கும். இந்த குழுவின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட பின்னரே தேர்தல் நடாத்தப்படும் திகதி குறித்து எம்மால் அறிவிக்க முடியும். எவ்வாறாயினும் அரசாங்கம் என்ற வகையில் அந்த அறிக்கை கிடைத்தவுடன் அதன் பிரகாரம் மிக விரைவில் மிக குறுகிய காலத்துக்குள் மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு நடவடிக்கை எடுப்போம். தற்போது ஒரு தேர்தல் முறைமை இல்லை. அது இல்லாதால் தேர்தலை நடத்த முடியாமல் உள்ளது. නැති නිසා ඡන්දේ තියන්න බෑ.